குட் மார்னிங். இந்த சீசனில் நிறைய பேஷண்ட்ஸை ஒரு தொடர்ச்சியான வறட்டு காஃபோட நான் மீட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இதுக்கு காரணம் வந்து அப்பர் ஏர்வே காஃப் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபீவர் வந்து, தொண்டையில் சின்ன ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து, மூக்கில் வந்து சளி வந்து அந்த மாதிரி ஆரம்பித்து நாளடைவில் அந்த ஃபீவரும் அந்த தொண்டையில் இருந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் கம்மியாகி தொண்டை புண்ணாகி அதனால் இந்த காஃப் வந்து உங்களுக்கு ஆரம்பித்து இது தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே வரும். உங்களுக்கு இருமல் வரும், அதனால் தொண்டை புண்ணாகும், திருப்பியும் இருமல் வரும், சைக்கிள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு அந்த காஃப் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆகாமல் அது மேற்கொண்டு அதிகமாகிட்டே தான் போயிட்டு இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து சைனஸ் ப்ராப்ளம், பித்தம் ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளம் இருந்தால் இன்ஃபெக்ஷனால் அது அதிகமாகி காஃபை அது அதிகப்படுத்திடும். ஸோ இது இல்லாமல் இந்த தொண்டை இன்ஃபெக்ஷன் வந்து உங்களுக்கு நுரையீரலுக்கு பரவி இது நிமோனியாவாக மாறினாலும் இந்த மாதிரி இது ஒரு காஃப் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் இருக்கும்போது ஒரு 2 வாரத்துக்கு மேலே உங்களுக்கு வந்து இருமல் இருக்குதுன்னா ஒரு பல்மனாலஜிஸ்ட்டை வந்து மீட் பண்ணி முறையான பரிசோதனை வந்து செஞ்சு இது ஏன் வந்திருக்கு அப்படின்ற காரணத்தை கண்டுபிடிச்சி அதுக்கான ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது இதை நம்ம முற்றிலுமாக குணப்படுத்த முடியும்.